நாங்கள் ஃபீல்டுக்கு வந்து 8 வருஷம் ஆயிடுச்சுங்க. இதுக்கு முன்னாடி வந்து பிராண்டை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தேங்க. இப்போ வந்து ஒரு 10 மந்த்துக்கு முன்னாடி வந்து எல்ஜி நம்ம கம்ப்ரஸர் எடுத்ததுக்கப்புறம் பரவாயில்லைங்க. ஏதாவது கம்ப்ளைண்ட் சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் சொன்னாலும் வந்து சர்வீஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ நாங்கள் எங்கள் ஏரியாவில் வந்து டெப்த் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 1000 to 1500 அடி ஓடிட்டு இருக்குதுங்க. ஆனால் இந்த பெட்டி எடுத்ததுக்கப்புறம் எங்களுக்கு பரவாயில்லைங்க, எடுக்கலாமா இல்லையான்னு டவுட்டில் இருந்தேன். ஆனால் இந்த பெட்டி எடுத்ததுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஒரு 10 ரூபா லாபம் வந்துச்சுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இது வேறு எதாவது எடுக்கிறனாலும் தாராளமாக எடுக்கலாங்க. சர்வீஸு பக்காவாக இருக்குங்க.